sounds of the letter A to Z வரை உள்ள சவுண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஏக்கு தமிழில் என்ன சவுண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஏக்கு ஆ, பிக்கு இப்பு, சிக்கு இக்கு, டிக்கு இட்டு, ஈக்கு ஏ, எஃப்க்கு இஃப், சிக்கு இக்கு, ஹச்சுக்கு இக்கு, ஐக்கு ஈ, ஈயும் வரும் ஐயும் வரும், ஜேக்கு இஜ், கேக்கு இக்கு, எல்லுக்கு ஈ, எம்முக்கு இ, எண்ணுக்கு இன், ஓ ஆ, பி பு, கியூ இக்கு, ஆர் இரு, எஸ் இஸ், டி இட்டு.